பொள்ளாச்சி பக்கத்தின் வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான ரசம் பார்க்க போகிறோங்க. மொசுமொசுக்கை ரசம்ங்க. மொசுமொசுக்கை செடியில் இருக்கிற தலையை போட்டு வைக்க போகிற ரசம் தானுங்க இது. இந்த ரசங்க எப்பேற்பட்ட நெஞ்சு சளியும் கரைச்சி சளியை வெளியே கொண்டு வந்துடுங்க. பாருங்கள், இதுதானுங்க அந்த தலை. கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இது தெரிஞ்சிருக்குங்க. சின்னதாக ரவுண்டாக காய்க்குங்க. ரெட் கலரில் பழம் பழுக்குங்க. இது ஒரு கொடி வகை சேர்ந்ததுங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இடையில இந்த பாத்ரூமில் இருக்கிற தண்ணி கரையெல்லாம் போகிறதுக்கான டிப் தர்றாங்க. வீடியோ முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த பெல் ஐக்கானே அமுத்திக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வருங்க. இந்த தலை வந்துங்க சளி தொந்தரவுக்கு நல்லா கேட்குங்க. ஒரு 3 தலை எடுத்து சாறு புழிஞ்சு ஒரு 2-3 சொட்டு சாறு கூட கொஞ்சம் தேனும் குருமிளகும் கலக்கி சாப்பிட்டோன்னா கவம் கட்டி இருந்துச்சுன்னா அப்படி கரைச்சி வெளியில் கொண்டு வந்துடுங்க. இப்போ ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாங்க. ஒருத்தருக்கு 3 தலை போட்டால் போதுங்க. ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுங்க. 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நம்ம எண்ணெய் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறோமோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஒரு 6-7 பல் பூண்டு நறுக்கி போடுறேங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வரமிளகா போட்டுக்கலாங்க. குருமிளகு 1 ஸ்பூன் போடுறேங்க. மிளகாய் கம்மி பண்ணிவிட்டு குருமிளகு நிறையா போட்டுக்கலாங்க. கருவேப்பில் போடலாங்க. கருவேப்பில் போட்டு கருவேப்பில் வதங்கினதிங்க அந்த மொசுமொசுக்கு இலையை சுத்தம் பண்ணி அரிஞ்சு வச்சுருக்கிறனுங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. 2 பேர்த்துக்கு 6 இலை எடுத்துருக்குங்க. சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துருக்குறனுங்க. அதையும் கூட போட்டுக்கலாங்க. நீங்கள் தக்காளி பழம் வேணுனாலும் போட்டுக்கலாங்க. ஆனால் இந்த ரசத்துக்கு தக்காளி பழத்தை விட புளி போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாங்க. வெந்தயம் போட்டதுக்கப்புறம் 1 ஸ்பூன் கொத்தமல்லி பொடி போடுறேங்க. நம்ம பொடிக்கு பதிலாக அப்படி கொத்தமல்லியாகவே வேணாலும் போட்டுக்கலாங்க. ஒரு 1/2 ஸ்பூனுக்கு சீரக பொடி போடுறேங்க. சீரக பொடிக்கு பதிலாக நம்ம சீரகம் வேணாலும் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. இது எல்லாம் நல்லா ஆற வச்சுங்க மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ மறுபடியும் வடைச்சட்டி அடுப்பில் வச்சுங்க. 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றி 1/2 ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு நல்லா பொரிட்டுங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டோன்னா கடுகு நல்லா சடச்சடன்னு பொரியுங்க. அப்படி பொரிஞ்சு வந்ததுன்னா நல்லா ரச வாசனையாக இருக்குங்க. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலும் ஒரு வரமிளகாயும் போட்டுக்கலாங்க. போட்டு அது வதங்கினதையுங்க அரைச்சி வச்சுருக்கிற விழுது அதில் ஊற்றிடலாங்க. மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலாசி ஊற்றி அதையும் ஊற்றிடலாங்க. இது கூட பாத்ரூம் டைல்ஸில் பைப்பில் எல்லாம் தண்ணி கரை இருந்துன்னு அது போகிறதுக்குங்க ஒரு எலுமிச்சம்பழத்தை சாறு புழிஞ்சுங்க. அது கூட 2 ஸ்பூன் சோடா உப்பு போட்டு கலக்கிங்க. அதை ஏகமாக தடவி விட்டுறலாங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து ஒரு ப்ரஷ் போட்டு தேய்ச்சோன்னா அந்த கரையெல்லாம் பளிச்சுன்னு விட்டு வந்துடுங்க. முயற்சி பண்ணி பாருங்கள். ரசத்துக்குங்க பருப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கணுங்க. அதை கூட ஊற்றுறணுங்க. பருப்பு தண்ணி இல்லைன்னா கூட நீங்கள் வெறும் தண்ணி கூட ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட் நல்லா தான் இருக்குங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. இந்த ரசம் கொதிக்கும் போதே ஒரு நல்ல வாசனை வருங்க. சூப்பராக இருக்குங்க ரசம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போடுறேங்க. நீங்கள் வணக்கும் போது தாளிக்கும் போதே வேணாலும் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. நான் மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்த்துக்கிறேங்க. ரசம் நல்லா கொதிச்சு வருதுங்க. இப்போ கொத்தமல்லி தழை போட்டுங்க இறக்கி வச்சிடலாங்க. ரொம்ப கொதிக்கிற கொடணுங்கிறது இல்லைங்க. ஏன்னா எல்லாமே முதல்லையே வதக்கி இருக்கிறதுனால ரொம்ப கொதிக்க வேண்டாங்க. ஒரு கொதி வந்ததையுமே மல்லித்தலை போட்டு இறக்கிடலாங்க. அருமையான ரசம் ரெடிங்க. சளிக்கு பெஸ்ட்டு ரசம்ங்க. எப்பேற்பட்ட நெஞ்சு சளியும் கரைச்சி கொண்டு வந்துடுங்க.